தலைநேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வந்து திரும்பியும் நம்ம வந்து செந்திலானாவோட ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறோம். நிறைய பேர் போன பதிவில் என்கிட்ட கேட்டிருந்தேன், செந்திலானாவை வந்து ஃபார்ம் எப்படி பண்ணியிருக்காங்க, எப்படி அமைச்சிருக்காங்க, அவங்களோட பண்ணை எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் அமைச்சிருக்காங்க, எங்கே தீவனத்துக்கு வேண்டி போட்டிருக்கீங்க, இது எல்லாத்தையும் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து செந்திலானா அவங்களோட ஃபார்மை வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே காமிக்க போகிறாங்க. என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, எங்கெல்லாம் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வைக்கிறாங்க, இது எல்லாத்தையும் பற்றி அவர் சொல்லுவார். சரி வாங்க இன்றைக்கி வந்து ஆரம்பிக்கலாம். ஆனால் உங்களை பற்றி ஒரு டைம் சொல்லிடுங்கண்ணா, ஏன்னா நிறைய பேத்துக்கு வந்து உங்களை பற்றி தெரியாது, புதுசாக பார்க்குறவங்களுக்கு. நான் ஒரு 15-20 வருஷம் மலையை வந்து ஆட்டு பண்ணை வச்சு நடத்திட்டுருக்கேன். அதில் இப்போ ஒரு 10-5 இயர்ஸாக வந்து கொஞ்சம் மாடர்னாக வச்சு எல்லாமே பண்ணிகிட்ருக்கேங்க. ஓகே. இப்போ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜமுனாபாரி, தலச்சேரி அந்த மாதிரி வந்து வீடு வளர்த்துட்ருக்கோம். ஓகே. ஜமுனாபாரினா பியூர் பிரீடு இப்போ தான் வாங்கியிருக்கோம். ஓகே ஓகே ஓகேண்ணா. ஆனால் நம்ம இப்போ அப்படியே ஒரு சூப்பர். சரி வாங்கண்ணா. அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கோட்டை குட்டிங்கெல்லாம் இந்த சைடு வந்து வச்சுருக்கோம். ஆமாம். பார்த்திங்கன்னா சைடில் 3 சைடு வந்து கவர் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா குளிர் வந்து உள்ளே வராமல் இருக்குது கவர் பண்ணி. ஆனால் நம்ம இவரோட போன பதிவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இவர் வந்து 2 கொட்டகை அமைச்சிருந்த மாதிரி பண்ணியிருந்தாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை அப்படியே கனெக்ட் பண்ணி இவர் வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து ஒர்க் வந்து அதிகமாக இருக்குது அப்படி. ஏன்னா இங்கேருந்து குட்டிகளை அங்கே ஆட்டுகளை தாய் ஆட்டுகளை அங்கே கொண்டு போய் பால் கட்டி வச்சு மறுபடியும் அதை இங்கே கொண்டு வரணும். இப்போ 2 ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒர்க் வந்து கம்மியாக அதை வந்து அப்படியே இந்த இதையை எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். ஓகேண்ணா. இப்போ கனெக்ட் பண்ணி இந்த ஷெட்டுக்குள்ளே எவ்வளோண்ணா வைக்கலாம், எவ்வளோ இடத்துல இருக்குண்ணா அந்த ஷெட்டு வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 14 அப்படிங்கிற இதில் இருக்குது. 14. எவ்வளோ ஆடுண்ணா இதுக்குள்ளே இருக்கிறாங்க? இதில் வந்து ஆடு மட்டும் தாய் ஆடு ஒரு 20 தானே வச்சுக்கலாம். 20ஓட குட்டிக்கு அப்படியே வச்சுக்கலாம். 20ஓட குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா 40 குட்டி இருந்தாலும் வச்சுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி வந்து நாங்கள் பண்ணுவோம். இதில் நம்ம இப்போ நான் இந்த உள்ளுக்குள்ளே வீடியோ காமிக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 2 சைடையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெறும் இந்த சின்ன குட்டிங்களை வைக்கிறதுக்கு வேண்டிய இவங்க வந்து இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடும் வந்து இவங்க வச்சுருக்காங்க. அந்த வீடியோ நான் உங்களுக்கு மேலால் காமிக்கிறேன். எதுக்கு நான் ஃபஸ்ட்டு முன்னாடி எடுத்தோடனே இந்த 2 குட்டி அது வந்து நாங்கள் இப்போ ஏதாவது குட்டிகளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படி ஏதாவதுன்னா நம்ம அதை மட்டும் நம்ம தனியாக பார்த்துக்கலாம். அதனால தான் ஃப்ரண்ட்டில் டோர் போட்டுட்டு நம்ம அதை மட்டும் தனியாக பார்க்குற அளவுக்கு வச்சுருக்கோம். சரி சரி. ஏதாவது ஒரு டிசீஸு, ஏதாவது ஒரு குட்டிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இதே அதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா குட்டிகளுக்கு தான். அதுக்கப்புறம் தான் பெரிய ஆடுங்க. அப்புறம் இந்த குட்டிகள் வளர்ந்த குட்டி, கடா குட்டிங்க அதெல்லாம் வந்து தனியாக ஒரு செப்பரேட் இதில் வச்சுருக்கோம். ஓகே. ஆனால் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணையில் இந்த சைஸ் போட்டுட்டு ஒரு 10 ஆடு வச்சுக்கிறது வந்து நல்லது. அதுக்கு மேலே வச்சுக்கிறது வந்து ஒர்க் அதிகமாகும். ஒர்க் அதிகமாகும். இப்போ என்னோடது வந்து நான் கம்மி பண்ணலாங்கிற பிளானில் தான் இருக்கேன். ஆனால் இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரிலனாலும் திரும்பி சொல்கிறேன், இவர் வந்து ப்ரைவேட் ஜாபும் பார்த்துட்ருக்காரு. 8 மணி நேரம் அந்த ஒர்க்கும் பார்க்குறாரு. அது போக இவர் வந்து இந்த ஆட்டுப்பண்ணையும் இவர் பார்த்துட்டு வந்துட்டுருக்காரு. நிறைய பேர் நான் 8 மணி நேரம் வேலை பண்ணிகிட்ருக்கோம், அதனால் என்னால் ஆட்டுப்பண்ணையெல்லாம் பண்ண முடியாது அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் இவர் தான் அதோட மோட்டிவேஷனே. இனி இவரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இவர் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லா வேலையும் அவர் அந்த டைம் டேபிள் வச்சு அவர் பண்ணிகிட்ருக்காருங்க. சரி வாங்க நம்ம அப்படியே கொஞ்சம் மித்ததையும் அப்படி கொஞ்சம் இங்கே இது பண்ணியிருக்கோம்னா வேறு என்னென்னா, இப்போ ஆட்டு பண்ணனா நிறைய பேர் ஒரு செட்டப் இதெல்லாம் பார்ப்பாங்கண்ணா, என்னென்ன தேவைப்படுதுங்க. இப்போ இனி என்னென்னா இதுவே வந்து ஆட்டு பண்ணை இந்த சைடு இருக்குங்க. அந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா ஆட்டு பண்ணைக்கு ஏதாவது வந்து தேவையான தண்ணி விடுறதுக்கு வந்து நாங்கள் இன்னும் வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஒர்க் ஃப்ரீ ஆகிறதுக்கு வேண்டி ட்ரிப்பு இது மாதிரி பண்ணியிருக்கிறோம். அது எல்லாருமே பண்ணியிருக்காங்க. நான் அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்புக்கு வர ஃபில்டருங்க. ஓகே. இந்த ஃபில்டர் ஆகிட்டு நம்ம தோட்டத்துக்கு வந்து போகும். இதோடைய இது வந்து அங்கே மெயின் இது வந்து
கிணத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகே ஓகே. நார்மலாக மோட்டர்லேருந்து தள்ளுற மாதிரியே தள்ளி வரும். இங்கே வந்து ஃபில்டர் ஆகி உள்ளே போகும். எதுக்கு ஃபில்டரை யூஸ் பண்ணுறாங்கன்னா, இதுலேருந்து சின்ன சின்ன தூசி குப்பைகள்லாம் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அங்கே சொட்டு சொட்டாக தான் வந்து உள்ளே வந்து விழுகும். ஆமாம் ஆமாம். அப்போ அந்த அதில் வந்து உள்ளே அடைச்சிக்கும். அதனால் வந்து ஃபில்டரை வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. நிறைய பேர் ஆனால் இது பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் டேரெக்டாக அந்த பம்ப்லேயே வச்சு இது பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே தோட்டத்துக்கு வந்து வெட்டி பாய்ச்சி விடுவாங்க. அதுக்கு வந்து லேபர் வந்து அதிகமாகும். ஆமாம். ஏன்னா நம்ம அங்கே இருந்து பார்த்து எல்லாமே பண்ணணும். இதாக நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா கிணறுல தண்ணி தீர்ற வரைக்கும் நம்ம வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் ஓட்டிக்கலாம். ப்ளஸ் டெய்லியும் வந்து தண்ணி கிடைக்கும். ட்ரிப்புன்னு இருந்துச்சு அப்படியே கொஞ்சம் உள்ளே காமிச்சு உள்ளே அப்படியே நீ உள்ளே போய் சொல்லுங்கண்ணா. இது எவ்வளோண்ணா செலவாகுது? இது யாராச்சும் போடணுன்னா எந்த மாதிரி இருக்கிறவங்க இதை போட்டால் கரெக்டாக இருக்கும்? சிறு குறு விவசாயிங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சப்சிடிலேயே வந்து தர்றாங்க. சரி சரி சார். நம்ம போய் அதுக்கு தகுந்த ஆஃபீஸில் போய் நம்ம இது பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஆஃபீஸில் வந்து பார்க்குறத விட இதுக்குன்னே தனியாக வந்து இந்த ஃப்ளோட்டெக்கு இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அவங்க ட்ரிப்பு போடுறவங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்க வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணணும், நம்ம அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு எல்லாமே பண்ணி தந்துடுவாங்க. இதுக்கு எவ்வளோண்ணா இப்போ ஒருத்தங்க போடணுன்னா சப்சிடி போக எவ்வளோண்ணா செலவு பண்ணால் போதும்? ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு வந்து ஒரு 15,000 to 20,000 வந்து ஆகும். ஏன்னா நம்ம அவங்க கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா 3.5 ஃபீட்டுக்கு ஒன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. நம்ம கொஞ்சம் நெருக்கி போடணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சேர்த்தி அதுக்கு தனியாக வந்து பண்ணணும். அப்போ இது ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் வச்சுருக்கவங்க ஒரு ஆட்டு பண்ணை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது போட்டால் போதும். தாராளமாக இது போட்டால் அவங்க ட்ரிப் இரிகேஷன் பண்ணாதான் போட்டால் வந்து தண்ணி கம்மியாக இருந்ததுனாலும் நீங்கள் டெய்லியும் தண்ணி வந்து அதுக்கு ஒரு மசால் புல் அப்படின்னா ஒரு லிட்டர் இருந்ததுன்னா போதும். நீங்கள் தண்ணியாக பாய்ச்சும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 லிட்டர் தண்ணி வந்து தேவைப்படும். இது வந்து ஒரு பாத்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கே ஒரு 15 லிட்டர் இருந்ததுன்னா போதும். அப்போ வந்து தண்ணியும் வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகுது. அப்போ உங்களுக்கு வந்து டெய்லியும் இது பண்ணுறதுனால உங்களுக்கு செடியும் வந்து சீக்கிரமாக நல்லா வளரும். ஆமாம். க்ளீனிங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 15 days ஒன்ஸ் வந்து நான் க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் வந்து பண்ணியிருக்கேன். ஓகே. யூரின் வந்து தனியாக வந்துடும். ஆமாம், இந்த செட்டப் யூரின் வந்து தனியாக வந்துடும். யூரின் தனியாக ஒரு இதில் கலெக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து மோட்டரை வச்சு பம்ப் பண்ணி கொண்டு வந்து ட்ரிப்போடு நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். அந்த யூரின்லாம் வந்து அப்படியே தோட்டத்துக்கு வந்து போடுற மாதிரி. அது என்னென்னா அந்த இயற்கையாக வந்து நம்ம யூரியா வந்து பண்ணுற மாதிரி எந்த ஃபெர்டிலைசர் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. இதனோட இதையவே எடுத்து ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணுறோம். ஓகேண்ணா. இப்போ இது வந்து நம்ம எவ்வளோ நாள்ண்ணா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி இங்கேண்ணா வைப்பீங்க? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 days தான். 15 daysக்கு அப்புறம் இதை மட்டும் எடுத்து தோட்டத்துக்குள்ளே வந்து அப்படியே வந்து போட்டுருவோம். ஓகேவா. இது போடுறதுனால ஏதாச்சும் உங்களுக்கு க்ரோத் இதெல்லாம் ஏதாச்சும்? ஆமாம், உங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னலாகவே வந்து ஃபஸ்ட் வந்து யூரியா இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி 100 years பேக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கம்போஸ்ட் பண்ணி இவங்களுக்குள்ள போட்டுருந்தாங்க. இது நாங்கள் அதே மாதிரி தான் நாங்கள் வந்து பண்ணுறோம். அவர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம அந்த கொட்டகையிலேருந்து கீழே அப்படியே அதோட வேஸ்ட்டு விழுகிற மாதிரி தான் அவர் பண்ணியிருக்காரு. அது அப்படியே கொஞ்சம் காமிங்கண்ணா. அதில் என்ன, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க? இந்த மாதிரி பண்ணணுன்னா என்ன பண்ணணும்? அதான் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஷீட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து பிவிசி ஷீட் வந்து போட்டுருங்க. ஓகே. ஒரு ஷீட் வந்து 1,100 அந்த மாதிரி இருக்கும். ஓகே. இப்போ வந்து ஒரு 8-10 ஷீட்ஸ் பக்கமாக அதில் வந்து போட்டிருக்கோம். ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாகும். டெய்லி க்ளீனிங் வந்து இருக்காது. ஓகே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 days ஒன்ஸ் வந்து இதில் இருக்கிற இதை வந்து அப்படியே வெளியே எடுத்து போட்டுட்டு ஆமாம், நம்ம இந்த கீழே போய் எடுக்காம இந்த டைரக்டா இதவே வெளியே இங்கே கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம லேபர் காஸ்ட் வந்து கம்மியாகும். புரியுதுண்ணா. எல்லாமே நம்மளே வச்சு பண்ணிக்கலாம். இது பார்க்க போனால் இவர் 8 மணி நேரம் வேலை பார்த்துட்டும் இது எப்படி மெயின்டைன் பண்ணுறாருன்னா இது மாதிரி ஒரு 15 daysக்கு வந்து ஒன்ஸ் வந்து சண்டே வந்து மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி வந்து பண்ணி ஒரு சின்ன விஷயத்தை இவர் வந்து ரொம்பவே எடுத்து டைம் கன்சியூம் பண்ணுறதை வந்து ரொம்ப கம்மி பண்ணியிருக்காரு. அதனால தான் இவர் வந்து எல்லாத்தையும் அவர் பிரித்து எல்லாத்தையும் பண்ண முடியுது அவரால். இது போக வேறு என்னென்னா, இப்போ நம்மளுக்கு தீவனம்னு வருதுன்னா தீவனத்தை நீங்கள் எந்த மாதிரி இது பண்ணுறீங்க? ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே தீவனத்தை ஒரு ஏக்கருக்கு போடுவாங்க. இல்லை உங்களுக்கு 9 ஏக்கர் இருக்கும், அதுக்கு ஃபுல்லாக ஒரு ஏக்கருக்கு ஒன்று போடுவாங்க. இப்போ நீங்கள் 1 ஏக்கர் வச்சுருக்கீங்கன்னா அந்த 1 ஏக்கரில் எப்படி பாட்டாக பிரிக்கிறீங்க? அதை எப்படி
அது வேணால் பார்த்துடலாம். சரி. இதுதான் நம்ம அந்த இது. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஓஎஃப்எஸ் தீவன சோளம்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து ஒரே இதை கொடுக்கறதுக்கு சோள பயிராக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சில சத்துக்கள் வந்து ஆட்டுகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் அதிகமாக வரும், அந்த மாதிரி எல்லாம் தேவைப்படும்னா. இவரோட அந்த தீவனத்தை பதிவு வந்து நம்ம பார்க்காம இருந்தீங்கன்னா நான் அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே தரேன். அதோட தம்ப்நெயில் எப்படி இருக்கணும்னு நான் காமிக்கிறேன். அந்த வீடியோ கண்டிப்பாக போய் பாருங்கள். அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருந்திருப்பார். வெறும் தீவனத்துக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பற்றியும் அவர் சொல்லியிருப்பார். சிவாங்க போகும். ஆனால் இப்போ நீங்கள் வந்து இந்த கோஎஃப்எஸ் போட்டிருக்கீங்கன்னா இது வந்து வறட்சி தாங்கி அளவுக்கு நான் போடணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வறட்சி தாங்கி வரும். மழை இல்லைன்னாலும் மழை இருக்கும்போது மட்டும் நீங்கள் யூஸ் ஆகும் அப்படின்றதெல்லாம் இல்லை. மழை இல்லாத போதும் நீங்கள் அதை கட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா மழை பெஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் தலைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு வந்து நீங்கள் நார்மலாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோட்டத்தில் மற்ற இடங்களில் விதைக்கிற சோளம் மாதிரியே இதுவும் விதைச்சி நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 3 வீக்ஸ்க்கு மட்டும் அது தண்ணி தேவை, அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்படாது. நல்ல மழை காலத்தில் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்போ இது பார்க்க போனால் எல்லாரும் இதை கண்டிப்பாக போடணும் அப்படி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். குட்டிங்களுக்கு கட் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கட் பண்ணி கட்டி விட்டுட்டிங்கன்னா குட்டியை சாப்பிட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். குட்டிக்கு வந்து இப்போ பிகினிங்கில் மசால் புல்லெல்லாம் சாப்பிடாது. இந்த மாதிரி இருக்கிறது வந்து நல்லா சாப்பிடும். இது நம்மளோடது எவ்வளோ ஏக்கரில் டோட்டல் எங்களோட லேண்ட் வந்து 1.5 ஏக்கர்ஸ் இருக்குது. அதில் இது 1 ஏக்கருக்கு நீங்கள் தீவனம் போடணும். இப்போ இந்த 1 ஏக்கர் தீவனத்துக்கு நம்ம எவ்வளோ, இப்போ 1 ஏக்கர் தீவனம் வச்சுருக்கோன்னா அதுக்கு எவ்வளோ ஆடுன்னு நம்ம வைக்கணும்? இல்லை ஒரு இவ்வளோ ஆடுக்குன்னா எவ்வளோ இடம்னா வேணும் தீவனம்? பொதுவாக வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கருக்கு வந்து 40 ஆடு வச்சுக்கலாம். 40 ஆடு வச்சுக்கலாம். ஏன்னா இப்போது அதுக்கு தகுந்த மசால் கிராஸ் பண்ணலாம் இப்போ வந்துருச்சு. இது வந்து சூப்பர் நேப்பர்னு சொல்லுவாங்க. அந்த சைடு காமிக்கிறேன். அவங்க கூட கொண்டு வர. ஆமாம், அவங்க கொண்டு வரது வந்து அந்த சூப்பர் நேப்பர் தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8-10 ஃபீட் டாலாக வந்து வரும். நீங்கள் அதை மிஷினில் கட் பண்ணி உங்களுக்குள்ளே போட்டுக்கலாம். ஆனால் மெயினாக ஆட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மசால் கிராஸ் புல்லெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிடாது. சாப்பிட்டாலும் வந்து அதனோட க்ரோத் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கு அதிகமாக தேவையே வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, சவுண்டல், இந்த மாதிரி அது வந்து இப்போ 50-60% மேலே போட்டால் அதனுடைய க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். குட்டிகளோட க்ரோத் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் அகத்திக்கீரை, இந்த சவுண்டல், இந்த மாதிரி போட்டால் வந்து நல்ல க்ரோத் இருக்கும். நல்ல க்ரோத் இருக்கும். நம்ம வந்து எதுவும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் அப்படியே கொஞ்சம் காமிங்கண்ணா, என்னென்ன எந்த அளவில் நான் போடணும்? இப்போ 1 ஏக்கர்னா நீங்கள் இப்போ இந்த கோஎஃப்எஸ் எப்படி ஒரு அளவுக்கு தானே போட முடியும்? ஏன்னா நம்ம எல்லாமே 1 ஏக்கருக்கு ஃபுல்லாக போடணும். வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மழை காலத்தில் மட்டும் கட் பண்ணி போடுற அளவுக்கு குட்டிகளுக்கு அளவாக நாங்கள் வச்சுருக்கோம். ஓகே. மற்றதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கருக்கு மேலே வந்து மசால் கிராஸ் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா மாடுகளும் வச்சுருக்கிறதுனால ரெண்டுமே சேர்ந்து பண்ணுறோம். மாடு ஆடு ரெண்டுமே சேர்ந்து பண்ணுறோம். ஆடு வந்து அளவாக வச்சுருக்கோங்க, ஒரு 15-20 இருக்குது. இதுவே இன்னும் கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பிளான் இருக்குது. என்னென்னா இன்னும் அதிகமாக தீவனம் வந்து அதுக்கு தேவைப்படுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை வந்து ஆட்டுக்கு நிறைய கொடுக்கும்போது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாகுது. நீங்கள் வந்து இப்போ அடர் தீவனத்துக்கு வந்து செலவு வந்து அதிகமாக பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஒரு நாளைக்கு 200-300 வந்து பண்ண வேண்டியது. இப்போது அகத்திக்கீரை இந்த மாதிரிலாம் வந்து நிறைய போடும்போது உங்களுக்கு வந்து அடர் தீவனத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுடைய காஸ்ட்டும் கம்மியாகும், நம்மளோட ஒர்க்கும் கம்மியாகும். குட்டிக்கு வந்து இப்போ ஒரு 10 ஆடு இருக்குது, வருஷத்துக்கு வந்து 2 டைம் குட்டி போடும். தலைச்சேரியில் 2 டைம் குட்டி போடும். ஆமாம். 20-40 குட்டிங்க, அப்படியே ஒரு 30 குட்டிகளாவது ஷூராக கிடைக்குது. அப்போது நம்ம ஒரு 10,000 ரேஞ்சுக்கு அதை வளர்த்து விற்கும் போது பார்த்திங்கன்னா 1 ஏக்கருக்கு நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு 2 lakhs வந்து குறைஞ்சது கிடைக்கும். கரெக்டாக பண்ணால் 2 lakhs கிடைக்கும். இதே லேபர் வச்சு பண்ணிங்கன்னா அந்த 2 lakhs லேபருக்கு போகும், வேறு எதுவுமே கிடைக்கும். நம்மளோட லேபர் தான் இதில் நம்மளுக்கு கிடைக்குது. ஆமாண்ணா. இப்போ நம்ம இப்போ லேபருன்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு இல்லை 1 டே லேபர் போட்டுங்க 600 rupees வரும் எப்படி இருந்தாலும். ஆமாண்ணா. ஒரு நார்மல் ஒரு மேல் லேபர் வந்தாங்கன்னா ஒரு 400-450 கண்டிப்பாக கேட்பாங்க. அவங்களோட ஒரு ஃபீமேல் வந்து வேணும் க்ளீனிங்க்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே வேணும். இது கம்மி பண்ணி நம்மளோட லேபர் நம்மளே பண்ணி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகலாம். ஆமாண்ணா. நிறைய பேர் என்ன ஸ்டார்டிங் பண்ணுவாங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு இறங்காமல் லேபரை வச்சவே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது லேபருக்கு கரெக்டாக இருக்கும். அவங்க எப்படி பண்ணுறாங்க இது எல்லாத்தையும் நம்ம இறங்கி பண்ணும்போது தானே எங்கெல்லாம் காஸ்ட் கம்மி பண்ண முடியும்னு தெரியும். ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா 12 வருஷமாக இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து
எல்லாமே அவர் பார்த்துருக்காரு, எல்லா ஃபேஸையும் பார்த்துருக்காரு. அதனால தான் அவர் எப்படி என்னென்ன மேனேஜ் பண்ணணும்னு அவருக்கு எல்லாமே தெரியுங்க. இப்போ நீங்கள் வந்து யாராச்சும் இவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா அவர் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் தர முடியுமோ அத்தனையும் அவர் தருவார். ஏன்னா நிறைய பேர் இவர்கிட்ட பேசினவங்களும் நிறைய பேர் நம்ம மெசேஜில் இல்லை மெயிலில் வந்து இவரை மாதிரி யாரும் எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, இந்த மாதிரி வீடியோ தான் நிறையா வேணும், அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அது ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் விவசாயிகளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் எல்லாமே பண்ணுறோம். ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு 5-10 lakhs மேலே போட்டுட்டு லேபரை போட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு லேபருக்கு இந்த மாதிரி வந்துடுது. ஆமாண்ணா, அவங்களோடதே பெர் டே வந்து 600 மினிமம் வந்துடுது. அப்போ ஆட்டுக்கு வந்து நீங்கள் இப்போ பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டு எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு 10 ரூபான்னு போட்டாலும் 20 ரூபான்னு போட்டாலும் அது தனியாக வந்து. அப்போ அதையெல்லாம் தாண்டி ஒரு லாபம் எடுக்கணும், குட்டிகளாக இறக்காமல் பார்த்துக்கணும். இதெல்லாமே இருக்கும்போது லேபர் இருந்து பார்த்துட்டாங்கன்னா அந்த குட்டிகளை எப்படி பார்த்துக்குவாங்க, நம்மளே இருந்து பார்த்துட்டோம்னா அந்த ஆட்டுக்குட்டிகளை எப்படி பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக ஆட்டுப்பண்ணை வந்து சக்ஸஸ் தான். ஆள் வச்சு பண்ணும்போது கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ நிறையா ஆட்டுப்பண்ணை க்ளோஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா லேபருடைய காஸ்ட் வந்து அதை விட அதிகமாக போகுது. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பார். நான் ஒரு பழைய வீடியோவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பழைய வீடியோவோட இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பார். இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு எப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு? ஏன்னா நம்ம இதை கனெக்ட் பண்ணணும்னா திரும்பியும் அந்த இதையே செட்டப் பண்ணுற மாதிரியே நம்ம வச்சு கனெக்ட் பண்ணிக்கணும்னா இது எப்படின்னு உங்களுக்கு அட்டாச் பண்ண கரெக்டாக? இல்லை, ஃபஸ்ட்டு அந்த ப்ரீவியஸ் செட் இருந்துச்சு, சின்ன செட்டு வச்சு தான் பெரிய செட்டே நாங்கள் பண்ணியிருந்தோம். ஓகே, ஒரே அளவு தான் இருந்துச்சு. அதனால் அப்படியே வந்து லிஃப்ட் பண்ணி தூக்கி அப்படியே மேலே வச்சுட்டோம். தனியாக பிரித்து வச்சுட்டு லிஃப்ட் பண்ணி மேலே வச்சுட்டு உள்ளே வந்து வுட்டு தான் கொடுத்துருந்தோம். அந்த வுட்டை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக ஜிபி பைப் வந்து போட்டோம். ஜிபி பைப் எதுக்கு போடுறோன்னா நார்மலாக எல்லா ஆங்கிள் இதெல்லாம் போட்டோம்னா ரஸ்ட் ஃபார்ம் ஆகிடும், பெயிண்ட் பண்ணணும். இந்த கேரளா சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக இருக்கும், அவங்க எல்லாமே ஜிபி பைப் தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்கேயும் நாங்கள் அதே ஜிபி பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரஸ்ட்டே ஃபார்ம் ஆகாது. மேக்ஸிமம் ஒரு 20 years 30 years வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்ட்ரென்த்தும் அதிகமாக இருக்கும், பார்த்தீங்கன்னா வெயிட்டும் கம்மியாக இருக்கும், ஆனால் ரஸ்ட்டும் ஃபார்ம் ஆகாது. இப்போ எல்லாங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரஸ்ட் லைட்டாக ஃபார்ம் ஆனாலே அது அப்படியே உள்ளே போய் போயிடும். பெயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எல்லாமே நான் வந்து போட்டிருக்கேன். ஓகே, இப்போ இந்த இது கூட பார்த்தீங்கன்னாலும் இந்த கேப் வந்து நீங்கள் நான் நிறைய பண்ணைக்கு போகும்போது ரொம்ப பெருசாக கேப் வச்சுருப்பாங்கண்ணா. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எவ்வளோ விடணுமோ அந்த சுவாசிக்கிறதுக்கு மட்டுமே வைக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் வந்து அதுக்கு வந்து போதுங்க. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 feet பக்கமாக இருக்கும். ஆடோட ஹைட்டே வந்து பார்த்தீங்கன்னா 2 feet 3 feet தான். ஆமாம், நம்ம ரேஞ்சுக்கே திங்க் பண்ணுறோம், 6 feet வேணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுறோம். அதனால் என்னென்னா சைடில் வந்து மறைக்க வேண்டியது வருது. சைடில் மறைக்க வேண்டியது வருதுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆடு வந்து அந்த ஏரியா யூஸ் பண்ண முடியாது. சைடில் மறைக்காமல் விட்டுருவோம், ஆடு வந்து அந்த இடத்த யூஸ் பண்ண முடியாமல் போகுது. இது வந்து ஏர் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், 4 பக்கம் ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஆடு வந்து உள்ளே நனையாது. அந்த மாதிரி சென்டரில் மட்டும் ஹைட் பண்ணி சைடில் வந்து அளவாக கொடுத்துருக்கோம். இதுலேயும் வந்து காஸ்ட் வந்து கம்மியாக வர அளவுக்கு தான் டிசைனாக அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம அண்ணா வந்து இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லிகிட்டே இருப்பார். அவருக்கு என்ன எவ்வளோ தெரியுமோ நம்ம அந்த வீடியோவில் அவர் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறாரு. இதுக்கு வேண்டிய நீங்கள் ஒரு லைக் நேரம் கொடுத்துருக்கணுங்க. ஆனால் இப்போ இது வரைக்கும் முடிஞ்சுன்னா இப்போ என்னென்னா இப்போ இந்த ஆட்டுப்பண்ணையில் என்னென்ன ப்ரீடு வைக்கணும்னா இப்போ நிறைய பேர் என்ன யோசிப்பாங்கன்னா நாங்கள் ஒரே டைப்பில் ஏன் ப்ரீடு வைக்கணும், இப்போ நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரீடு வச்சுருந்தா நம்மளுக்கு வந்து இப்போ இது ஒரு நாளைக்கு ரேட் கம்மியாக இருந்தாலும் இது நல்ல ரேட்டில் இருக்கும்ல, அந்த மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. இப்போ அது மாதிரி நீங்கள் என்ன டைப்பில்? நான் வந்து எப்படி வச்சுருக்கேன்னா தலைச்சேரி மெயினுங்க. தாயாடு வந்து தலைச்சேரி. ஓகே, என்ன ரீசன் அப்படின்னா தலைச்சேரி மாதிரி குட்டிக்கு போடுறது வேறு எந்த ஆடுமே இருக்காது. ஓகே, ஏன்னா வருஷத்துக்கு 2 டைம் குட்டி கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல விதமாக ஆட்டை கவனிச்சிட்டோன்னா வருஷத்துக்கு 2 டைம் கண்டிப்பாக குட்டி கிடைக்கும். அது கூட நார்த் இந்தியன் ப்ரீடு வந்து மேலே மேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு குட்டி கொஞ்சம் கலராக கிடைக்கும், கொஞ்சம் நீளமாக உயரமாக கிடைக்கும். இப்போ நீங்கள் தலைச்சேரிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், நீளம் வராது. அப்போ அதுக்கு வந்து நார்த் இந்தியன் ப்ரீட்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போது சிரோஹி, சோஜத்து இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். சோஜத்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரே கலரில் குட்டி கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்க்குறீங்கன்னா நான் மேக்ஸிமம் வந்து வளர்க்குறது தான் கொடுக்குறேன், கட்டிங்க்கு அதிகமாக கொடுக்குறதில்ல. வளர்க்குறது கொடுக்கும்போது என்னென்னா ஒரே கலரில் யாரும் அதிகமாக வாங்குறாங்க. தலைச்சேரி பற்றி அவேர்னஸ் யாருக்கும் இல்லை. அதனால் நான் வந்து சிரோஹி அந்த மாதிரி வந்து கிராஸ் மேட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா
அதில் வந்து குட்டி வந்து கலர் சேஞ்ச் ஆகி கிடைக்குது. அப்போது குட்டி ஹைட்டாக வருது நல்லா. பால் வந்து சிரோகி, அதாவது வந்து தலைச்சேரி கம்பேர் பண்ணுறதுக்கு சிரோகியில் வந்து எப்பவுமே பால் அதிகமாக இருக்கும். ஒரு ஆட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிரோகி ஆட்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1.5-2 லிட்டர்ஸ் வந்து மினிமமாகவே இருக்கும். சிரோகி விட நல்ல பால் இருக்கிறது வந்து பீட்டல்னு சொல்லிட்டு ஒரு பால், அது வந்து பிளாக்லாம் இருக்கும். அது ரொம்ப லீனாக இருக்கும். அதனால் நான் அந்த வெரைட்டிக்கு நான் போவேன். வெயிட்டுக்கு வராது, ஹைட்டாக வரும். இப்போ வந்து கட்டிங்க்கு வாங்குற மாதிரி இருக்கணும், வளர்த்துறக்கு வாங்குற மாதிரி அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் கட்டிங்க்கு அதிகமாக கொடுக்குறதில்ல, ஃபுல்லாக வளர்த்துறக்கு தான் நாங்கள் வந்து கொடுக்குறோம். வெளியில் வாங்கிட்டு போகிறவங்க அவங்க வளர்த்து விற்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்குற மாதிரி நாங்கள் கொடுக்குறோம். ஒரு சிலர் வந்து பியூர் ஒயிட் வேண்டாம்னு சொல்லி வாங்க மாட்டாங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த பியூர் ஒயிட்டாக இருக்கிறது தலைச்சேரி பார்த்துட்டு ஒரு சிலர் கறிக்கடைக்காரங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, கோழிங்களில் சொல்கிற மாதிரி இது வந்து பண்ண ஆடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம். அப்போ அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி கலரில் வந்து இது பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்து இவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே அவர் காமிச்சிருக்காரு. அது போக இந்த சைடு பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணையும் அவங்க வச்சுருக்காங்க. அது வந்து அது ஃபுல்லாமே அவங்க அம்மா தான் ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. இவர் வந்து ஃபுல்லாக இந்த ஆட்டு பண்ணையும் ஃபுல்லாக பார்த்துக்கிறாரு. ஆனாலும் இவர் வந்து அது போகையும் மாட்டு பண்ணையும் அப்பப்போ கவனிச்சுட்டு தான் இருப்பார். ஆனால் மெயினாக இவர் வந்து ஆட்டு பண்ணையில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம வந்து இன்னி நிறைய வீடியோ நம்ம வந்து பார்ப்போங்க. சேலுக்கு என்ன பண்ணுறாரு, இது எல்லாத்தையும் பற்றி நம்ம வந்து ஒரு வீடியோ பார்ப்போம். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, மெடிசின்ஸுக்கு நாங்கள் என்ன இப்போ ஒரு பண்ண ஆரம்பிக்கிறோன்னா பொதுவாக என்ன மெடிசின்ஸ் தான் தேவை, இப்போ ஏதாச்சும் ஒரு நோய் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன மெடிசின் தேவை, இது எல்லாத்தையும் பற்றியும் நம்ம ஒரு வீடியோ நம்ம பண்ணுவோங்க. திரும்பியும் அடுத்த வீடியோவில் திரும்பியும் நம்ம வந்து செந்தில் அண்ணா கூட பேசுவோம்.